ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி சூப்பர்வான குழந்தைகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு கஷாயம் தான் ரெடி பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். இன்றைக்கி நம்ம கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கான தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். துளசி இலைகள் எடுத்துக்கலாங்க. துளசி இலையை எதுக்காக எடுத்துருக்கோம் அப்படின்னா இம்யூனிட்டி பூஸ்டிங்காக நம்ம துளசி இலைகளை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, நாட்டு சர்க்கரை, மஞ்சள் தூள், துளசி இலைகளை இந்த மாதிரி பறித்து எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். கஷாயம் செய்ய ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் இன்றைக்கி ஒருத்தருக்கான கஷாயம் ரெடி பண்ண போகிறேன். அதனால் நம்ம 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ 4 பேர் குடிக்கிறீங்க அப்படின்னா 5 டம்ளராக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க துளசி இலைகளை நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா அந்த துளசி சாறு இறங்கணும். நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா குழந்தைகள் விரும்பி குடிக்க மாட்டாங்க. கொஞ்சமாக ஒரு பல் கொஞ்சமாக இஞ்சியை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். உரலில் நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த சாறு எல்லாமே இறங்கணும். ஸோ நம்ம ஒரு தட்டம் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதில் நம்ம தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் ஹனி கூட நீங்கள் சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி கஷாயம் நம்ம வச்சு கொடுக்கும் பொழுது குழந்தைங்க ஈஸியாக குடிச்சுப்பாங்க. ஏன்னா இதில் நம்ம காரம் அதிகமாக சேர்க்கலை. ஸோ ஈஸியாக குடிச்சுப்பாங்க. இந்த மாதிரி டெய்லியும் நீங்கள் குழந்தைகளுக்கு வச்சு கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு இம்யூனிட்டி பவரும் இன்க்ரீஸ் ஆகும். இது பார்த்திங்கன்னா சளி இருமல் உள்ள குழந்தைகளுக்கு இதை ரெகுலராக 3 ஸ்பூன் நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த சளி இருமல் சரியாயிரும். நம்மளுக்கு கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. ஃபில்ட்ரு பண்ணும்போதே தெரியுது எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு அப்படின்னு. இது சின்னவங்களும் குடிக்கலாம். பெரியவங்களுக்கு இன்னும் நல்லா காரமாக இன்னும் நல்லா எஃபெக்டோடு வேணும் அப்படிங்கிறவங்க குறுமிளகு, திப்பிலி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. பை பாய். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப்.